இந்த ஜூலி பொண்ணு இருக்கு இல்லைங்களா, இந்த ஜூலி பாப்பா வந்துட்டு என் பக்கத்தில் இங்கே மதியானத்தில் வந்து என்கிட்ட வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்திருக்குது. எனக்கு கோல்டான இது வந்து நான் ரெக்கார்டு தான் பண்ணுறேங்க. இந்த வீடியோ எடுக்கையில் வந்துட்டு என்னால் பேசுகிறதுக்கு இல்லை. பாருங்க, நான் ஒவ்வொரு தும்மல் போடையில அதோட ரியாக்ஷன் பாருங்கள். எனக்கு கோல்டு ஆயிடுச்சு, எனக்கு தும்மல் வர வர அவளோட ரியாக்ஷனு எப்படி ரியாக்ஷன் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். எனக்கு இப்போ பார்க்கல, ஐயோ இந்த பிள்ளை எவ்வளோ சுத்தக்கார பொண்ணுங்கன்ட்டு ஆக்ஷன் பண்ணுறத பாருங்கள். அவள் வாழை தூக்கி வச்சுக்கிட்டாலும் அவளவே சுருட்டிக்கிட்டு அப்படியே படுத்து தூக்குறாள். ஓகே, இவள் வந்து இன்னும் தும்மல் போட மாட்டான்னு தெரிஞ்ச உடனே தூக்க ஆரம்பிச்சிருச்சு.